எப்போவுமே ஹாட் வாட்டர் குடிங்க. ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு வந்தாலே நமக்கு தேவையான பசி ஆட்டோமேட்டிக்காக எடுக்க ஆரம்பிக்கும். அதே போல் எனக்கு வந்து தாகமே இல்லைன்னு தண்ணீர் குடிக்காமல் இருப்பாங்க. இப்போ நேற்று பார்த்த ஒரு பேஷண்ட் பார்த்தீங்கன்னா 72 வயதுள்ள ஒரு பெரியவர். யூரினே போகலை டாக்டர், எனக்கு பெரிய கிட்னி ப்ராப்ளமாக இருக்கும்னு பயந்துட்டு வந்தாங்க. பார்த்தீங்கன்னா அவர் தண்ணியே குடிக்கலை. ஏன் அப்படின்னா அவருக்கு ஸ்வெட்டிங்கே ஆகலை, தாகமே அவங்களுக்கு தெரியலை. தாகங்கிற சென்சேஷன் வந்தால் நம்ம தண்ணி குடிப்போம். அதனால என்ன பண்ண தண்ணியை குடிக்காமல் விட்டுட்டாங்க. தண்ணியே குடிக்காதனால இன்னைக்கு அவருக்கு வந்து அந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு. ஸோ வயது பேருக்கு ஒரு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வருது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தானே. இன்னும் ட்ராப்பாக யூரின் போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து நிறைய தண்ணீர் குடிங்க. இப்போ வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம 3 லிட்டர் தண்ணி குடிப்போம். ஸோ மழைக்காலங்களில் அதில் பாதி 1 லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும். ஆனால் தாகங்கிற சென்சேஷன் நமக்கு இருக்காது, ஸ்வெட்டிங் இல்லாதனால. ஸோ ஞாபகம் வச்சாவது நம்ம அப்போ தண்ணி குடிச்சிட்டே இருக்கோம். தண்ணீர் குடிக்க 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 ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பசியும் வர ஆரம்பிக்கும். அதே போல் நம்முடைய உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும்.